ஃபிஷிங் பண்ணலான்னு இருக்கேன். ஆன்லைனில் பார்க்கும்போது உங்கள் கடை தான் கிடச்சி வந்து பார்த்தேன். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்தது. எது சூஸ் பண்ணுறது எனக்கு தெரியல. எங்கள் சின்ன வயசுலேருந்து ஃபிஷிங் பண்ணணுன்னு ஆசை. வீட்டு பக்கத்தில் ஒரு லேக் இருக்குது, அதை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் எதாவது சஜஸ்ட் பண்ணுவீங்களா? லேக் ஃபிஷிங் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ஃப்ரெஷ் வாட்டர், ஃப்ரெஷ் வாட்டர், சால்ட் வாட்டர். ஃப்ரெஷ் வாட்டரில் வந்து என்னென்ன ஸ்பீஷீஸ், இப்போ நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு லேக் இருக்குது, அதில் என்னென்ன ஸ்பீஷீஸ் இருக்குதுன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ரெக்கி பண்ணணும். ஏன்னா ஒரு சில இதில் வந்து கார்ப் மட்டும் இருக்கும், சில இதில் வந்து பார்த்திங்கன்னா திலாப்பியாஸ் நிறையா இருக்கும், ஸ்னேக் ஹெட்ஸ் இருக்கும், பங்காசியஸ். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரீட்ஸ் இருக்குது ஃபிஷ்ஷில். உங்கள் இதில் அதில் என்னென்ன ஸ்பீஷீஸ் இருக்குது. ஏன்னா இப்போ கார்ப் வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் தான் இருக்கும். இப்போ பங்காசியஸ், திலாப்பியா அப்படிலாம் பார்த்திங்கன்னா மிட் வாட்டர், டாப் வாட்டர் அந்த இதில் இருக்கும். ஸ்னேக் ஹெட் வந்து டாப் வாட்டரில் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒன்றுத்துக்கும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷிங் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு டிஃப்ரெண்ட் எக்யூப்மெண்ட்ஸு, ராட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வந்து காமனாக தான் இருக்கும். பட் ஆனால் அதுக்கு யூஸ் பண்ணுற லியோர்ஸ் இல்லை ஹூக்ஸு இதெல்லாம் வந்து ஒரு ஃபிஷிங்க்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு 8 feet ராடு, ஒரு 4000 சைஸ் ரீலு, அதுக்கேற்ற ஒரு 30 pound இல்லை 40 pound பிரைட் லைன். இதுதான் உங்களுக்கு இப்போ சஜஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம போயிட்டு உங்களுக்கு நான் இந்த ராட் ரீல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரீல்ஸ் இருக்குது உங்களுக்கு. இங்கே வந்து ஸ்பின்னிங் ரீல்ஸ் இருக்குது, பெயிட் காஸ்டிங் ரீல்ஸ் இருக்குது, ட்ராலிங் இருக்குது, சர்ஃப் ஃபிஷிங் இருக்குது. நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண ரீல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஷிமானோவில் எஃப்எக்ஸ் மாடல் சொல்லுவோம். ஸோ இந்தியாவில் இது ரொம்ப ஃபேமஸான மாடலு. இது வந்து 4000 சைஸு. ஸோ இந்த சைஸ் வந்து உங்களோட ஃபிஷிங் இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஸோ சூப்பர் ஸ்மூத் அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரீலும் கூட ஷிமானோவில். ஃப்ரெஷ் வாட்டர் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு 6 feet to 8 feet ராட்ஸ் இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. ஸோ 6 feetsல பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது, 7 feetலேயும் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணுற மாதிரினா நான் உங்களுக்கு ஒரு 7 feet இல்லை 8 feet கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ 8 feetனால் நீங்கள் கார்ப் ஃபிஷிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்னேக் ஹெட்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் ஷார்ட்டர் ராட்ஸ் தேவைன்னா, சப்போஸ் நீங்கள் ஸ்னேக் ஹெட்ஸ்லாம் ஃபிஷிங் போகும்போது இப்போ லேக்கில் ஒரு மரம் இருக்கும், லென்த்தியாக ராட் இருந்தால் மரத்தில் அந்த எதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஷார்ட்டர் ராட்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஷிமானோ எஃப்எக்ஸ். ஸோ இன்னும் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வேணுன்னா நம்மக்கிட்ட அபுகாட்சியா இருக்குது, பென் இருக்குது, ஷேக்ஸ்பியர் இருக்குது, வைல்ட் கேட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. யூப்ரோ இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் மாடல்ஸ் இருக்குது. ஷிமானோலையும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் மாடல்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபிஷிங் ஸ்டார்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு பேசிக் ராட். ஸோ இதை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி காஸ்டிங் பண்ணணும் இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ராட்ஸை நீங்கள் போகலாம். பேசிக்காக நம்ம வந்து பிரைடல் லைன் தான் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச் ஆஃப் பிரைடல் லைன்ஸ் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது வந்து இந்த ஷிமானோவில் இந்த கிராப்லரு. ஸோ கிராப்லர் பார்த்தீங்கன்னா இது 38 pounds. 38 poundsனால் உங்களுக்கு ஒரு 17.5 kgs வரைக்கும் தாங்கும். ப்ளஸ் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.20 mm தான். ஸோ ஈஸியாக உங்கள் ஸ்பூலில் வந்து இந்த 300 meters ஈஸியாக ஸ்பூல் பண்ணிடலாம். ஸோ தின்னாக இருக்கனால உங்களுக்கு காஸ்டிங் பண்ணும்போது டிஸ்டன்ஸும் ரொம்ப நிறையா போகும். அதே மாதிரி உங்கள் ஸ்பூலில் கெப்பாசிட்டி 300 meters லைனும் இருக்கும். ஸோ நான் வந்து இந்த கிராப்லர் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். இப்போ என்ன மாதிரி ஊக்ஸ்லாம் எனக்கு தேவைப்படும்? இங்கே இவ்வளோ ஊக்ஸ் இருக்குது, இதில் எந்த மாதிரி ஊக்ஸ்லாம் எனக்கு தேவைப்படும்? பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஹூக்ஸ் இருக்குது. சின்ன ஹூக்ஸ்லேருந்து பெரிய ஹூக்ஸ் வரைக்கும் இருக்குது. இதில் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் ஹூக்ஸ் இருக்குது, ஆல் பர்பஸ் ஹூக்ஸ் இருக்குது, சால்ட் வாட்டர் ஹூக்ஸ் தனியாக இருக்குது, கார்ப் ஃபிஷிங் ஹூக்ஸ்னு தனியாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி சின்ன ஹூக்ஸ், ஆல் பர்பஸ் ஹூக்ஸு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பேசிக்காக ஒரு ஃபிஷிங்க்கு என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்தாச்சு. நம்ம ராட் எடுத்துட்டோம், ரீல் எடுத்துட்டோம், அதுக்கான லைன் எடுத்தாச்சு. ஸோ திலாப்பியா ஃபிஷிங்னா ஃப்ளோட் ஃபிஷிங்க்கு ஃப்ளோட்ஸ் இருக்குது, ஹூக்ஸ் இருக்குது, கார்ப் ஃபிஷிங்க்கு ஏர் ரிக்ஸ் இருக்குது, ஸ்னேக்கட் ஃபிஷிங் பண்ணணுன்னா உங்களுக்கு ஃப்ராக்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு லீடர் இது பண்ணியிருக்கோம், டெர்மினல் டேக்கிள்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் பேக்காக இப்போ கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் ஃப்ரெஷ் வாட்டரில் எந்த லேக் போனாலும் நீங்கள் ஃபிஷ் பண்ணலாம். ஸோ நாங்கள் இப்போ உங்களுக்கு அந்த ரீலில் வந்து லைன் ஸ்பூல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் யூ ஆர் கெட் ரெடி டு ஃபிஷ். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபிஷிங் பண்ணதில்லை. ஸோ உங்களுக்கு ராட் ரீல்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணணுன்னு உங்களுக்கு தெரியாது.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சேட்பட்டில் தான் இருக்கீங்க, ஃபிஷிங் பண்ணுறீங்க. ஸோ நம்ம சேட்பட் லேக்லேயே போயிட்டு இன்றைக்கி ஃபிஷிங் பண்ணலாம். உங்களோட ஃபஸ்ட் ராட் அண்ட் ரீலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் அங்கே யூஸ் பண்ணி உங்களோட ஃபஸ்ட் ஃபிஷ்ஷை நீங்கள் கேட்ச் பண்ணலாம் இன்றைக்கி. சஞ்சய், நம்ம இன்னைக்கு காலையில் நீங்கள் வாங்கிட்டு வந்த ராட்ஸ் எல்லாம் எல்லா டேக்கிள்ஸும் நம்ம இந்த லேக்கில் தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் உங்கள் ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷிங்கை. ஸோ இப்போ இனிஷியலாக இப்போ ராட்ஸு ரீல்ஸ்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்றதை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ஃபஸ்ட்டு ராடை ஃபிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் எல்லாம் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸோ எல்லா கைட்ஸும் ஒரே ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் தான், ரொம்ப நீங்கள் டைட்டாகவும் பண்ணிடக்கூடாது. ஸோ இப்போ இது ரீல் சீட்டு. ஸோ ரீல் சீட்டில் ரீல் இங்கே உள்ளே வச்சுட்டு ஜஸ்ட் கீழே இங்கே ஸ்க்ரூ. ஸோ இது நல்லா ஸ்க்ரூ பண்ணிடுங்க. ஸோ இப்போ உங்கள் ராடும் ரீலும் இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ லைன் இன்சர்ட் பண்ணும்போது இந்த பெயிலம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பெயிலம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த லைனோட எண்டை எல்லா கைட்ஸ்லேயும் இப்போ உங்கள் ராட் ரீல் லைனை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த டேக் எண்டில் நீங்கள் லியூர் போடுறீங்களோ இல்லை ஹேர் ரிக் பண்ணுறீங்களோ இல்லை திலாப்பியா ஃபிஷிங், ஃப்ளோட் ஃபிஷிங் பண்ணுறீங்களோ அந்த செட்டப்பை இந்த டேக் எண்டில் கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். நோட் பண்ணுறோம். ஓகே, இந்த ஸ்டாப்பரில் இந்த ஃப்ளோட்டை கனெக்ட் பண்ணுறோம். ஃப்ளோட் ஃபிஷிங்க்கு ஃப்ளோட்டு ஒரு வெயிட்டு பூக்கு ரெடி பண்ணியாச்சு. ராடை இப்படி தான் ஹோல்ட் பண்ணணும். ஓகே, ஸோ காஸ்ட் பண்ணும்போது இந்த சிங்கிள் ஃபிங்கரில் இந்த லைனை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ இந்த பெயிலம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பெயிலம் ஓப்பன் பண்ணால் இப்போ நான் இந்த ஃபிங்கர் ரிலீஸ் பண்ணால் இந்த லைன் வந்து ஃப்ரீ டு கோ. ஓகே, ஸோ ஃபிங்கரில் லைன் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. பெயிலம் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை அப்படியே தலைக்கு பின்னாடி எடுத்துகிட்டு போங்க ஸ்ட்ரைட்டாக. அண்ட் ஸோ லைனை ஒரு ஃபிங்கரில் பிடிச்சிக்கோங்க, தலைக்கு மேலே ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட். ஓகே, இப்போ காஸ்ட் பண்ணி. ஓகே, குட். ஸோ இப்போ அந்த ஃப்ளோட் உங்களுக்கு தெரியுதா? ஸோ ஃபிஷ் எடுத்ததுன்னா அந்த ஃப்ளோட் வந்து உள்ளே போகும். ஃபிஷ் ஹூக் ஆகிடுச்சுன்னா ஃபுல் ஃப்ளோட்டும் உள்ளே போயிடும். ஓகே,